ராசிதா கை ராசிதா இவ முகமே ராசிதா ராசிதா கை ராசிதா இந்த சின்ன பொண்ணு முகமே ராசிதா என்ன சின்ன பொண்ணு தோசையா ஊத்துற ஆமாத்த பாத்தா தெரியல தோசை தான் ஊத்துற அப்பாடா நானே உன்கிட்ட கேக்கணும் நினைச்ச சின்ன பொண்ணு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ எனக்கு தோசை ஊத்துற அதான் அத்த சின்ன பொண்ணு உங்க மனசுக்கு ஏத்த மருமக சரி சொல்லுங்க என்ன தோசை வேணும் எத்தனை தோசை வேணும் சின்ன பொண்ணு எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பேப்பர் தோசை ஊத்தி தரியா பேப்பர் தோசையா ஏன் பேப்பர் தோசைய சாப்பிட போற ஆமாண்டி எனக்கு பேப்பர் தோசை சாப்பிடணும் போல இருக்குது இந்த மொத்த மொத்தமா அடை மாதிரி ஊத்தி கொடுக்காத நல்லா பேப்பர் தோசை ஒரு ரெண்டே ரெண்டு ஊத்திட்டு வா நான் போய் சோபால உட்காட்டுமா ஆ சரியத்த நீ போயிட்டு உட்காரு நான் ஊத்தி எடுத்துட்டு வரேன்

இன்னொரு தோசை ஊத்தி எடுத்து போய் கொடுப்போம் சின்ன பொண்ணே பேப்பர் தோசை ரெடி அம்மா ஆ ரெடி ரெடி இதோ வந்துட்டேன் இவ ஒண்ணு வர மாதிரி தெரியல பசி ஒண்ணு தாங்க முடியல ஏய் கடையில் வாங்கிட்டு வாங்கி இந்த ரெண்டு வடை எவ்வளவு திம்போ எப்ப வரல வரட்டும் எந்த வேலைய விட்டா சீக்கிரமா சட்டு புட்டுனு செஞ்சிருக்காவ ரெண்டே ரெண்டு பேப்பர் தோசை கேட்ட என்ன சொல்றா பேப்பர் தோசை அத்த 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 என்னத்த ஆசாசிய பேப்பர் தோசை கேட்டுட்டு கடையில வாங்கின வடையை சாப்பிடுறீங்க கண்ட கண்டதெல்லாம் தின்னு உடம்பு ஏதாவது என்ன ஆவருது இந்தங்கத்த பேப்பர் தோசை சாப்பிடுங்க ஐயோ அப்பா ரொம்ப சுறுசுறுப்பு தான் டிடி இந்த இந்த வடை எடுத்து போய் வெளியில காக்கா புட்டு வை அந்த தோசையை காட்டு பசி உயிர போட்டு காட்டுடி சரியான கிறுக்கு பழகுது இந்த அத்த இவ்ளோ அழகான வடை எடுத்து போய் காக்கா கொக்கி சொல்லுது பேப்பர் போட்ட தோசை போய் திங்க போகுது என்னதான் டேஸ்டோ நமக்கு என்ன சொன்னதை செஞ்சிடுவோம்

இன்னும் தாண்ணி காணலி எப்போ பாடுதாலோ சாப்பாக்கி போடுதாளா என்னை இவள் உச்சி வெயில படுத்துக்கிட்டு உளறிட்டு கிடக்குறா என்னாச்சு இவளுக்கு உள்ள ஒருத்தவங்க பேப்பர் தோசை தான் திம்பன்ட்டு அடம்பிடிக்கிறாங்க இங்க ஒருத்தி வெயிலில் தான் படுத்துக்கிட்டு பாடுவேன்னு சொல்லிட்டு அடம்புடிக்கிறா ஐயோ கடவுளே என்ன மாதிரி ஆளெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி ஆள் கூட வந்து படைச்ச சரி நமக்கு என்ன காக்காக்கு வடைய வச்சுட்டு போவோம் கா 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 ஆஹா கா நிட்டு சாதா காக்காவ கூட்டா ஆஹா ஆஹா நிட்டு அண்டங்க அக்கா உட்காருது சாதா காக்கா சாப்பிட்டாலும் சரி இல்ல இந்த ஊதா காக்கா சாப்பிட்டாலும் சரி ஏதோ ஒரு காக்கா சாப்பிடட்டும் இந்த சின்ன பொண்ணுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும் நான் எப்படி பசிலியும் பட்டினியும் பைத்தியக்காரி மாதிரி படுத்துக்கிட்டு பாடிட்டு கிடக்குறேன் இந்த சின்ன பொண்ணு வடைய கொண்டு வந்து காக்கா கச்சிட்டு போறான் அந்த காக்காவுக்கு வச்ச வடைய இந்த பாப்பாவுக்கு கொடுத்து என்ன குறைஞ்சு போய்டுவலாம் அவ்வளவு திமிரு திமிரு சுத்தி முத்தி யாருமே காணோம் சரி இந்த ரெண்டு வடை எடுத்து முதல்ல தொண்டைய நினைப்போம் வர வர இந்த ஊவியாவுக்கு இந்த சின்ன பொண்ணு மாதிரி ரொம்ப வடை எடுத்து

காக்காக்கு வடைய தரையில வைக்கும்போது போது நல்லா பப்பரப்பான் படுத்துக்கிட்டு பாத்துக்கிட்டு தானே இருந்த அப்பவே கேட்டு இருந்தா தூக்கி உன் வாயிலே போட்டு போயிருப்பல இப்படி கீழே கிடக்குறதெல்லாம் எடுத்து தின்ற அடைச்சே இங்க பரடி சின்ன பண்ண சாய் கேக்கின் சொன்ன வெச்சுக்கே மூஞ்சி போகறல பேந்திரா என்ன ஊட்ட ரொம்ப பேசிட்டே போற ஏன் பட ஊர்ல நீ மட்டும் சுட்டு காக்கா கொய்பியா இந்த பரடி வடைய நான் கடையில வாங்குறேன் நான் போய் வெச்சுக்கோ எங்க கடையில போய் எங்கடி இருக்கா எங்கடி இருக்கா அந்த சின்ன பொண்ணு எங்க இருக்கா அடடடடடா மரிகுணதாக்கா வந்து என் மானத்தை காப்பிட்டிச்சு இந்த சிவகாமியக்கா வந்து சின்ன பொண்ணு மானத்தை கப்பலேட்டபோதே சிவகாமியக்கா என்ன꼬 என்ன ஆச்சு எங்க பாக்கா என்ன ஆச்சா இந்த சின்ன பொண்ணுக்கு ஏழு காலத வயசு ஆச்சு இங்க பாருடி என்ன பண்ணி வச்சிருக்கானே ஒரே ஒரு

பசியோட கொடுமை ஏதோ வாங்கிக்க ருசியா ரெண்டே ரெண்டு தோசை பேப்பர் மாதிரி ஊத்தி குடுடின்றதுக்காக பேப்பர் தோசைன்னு கேட்டடி அதுக்காக இந்த கொடுமடி பாத்துக்கோங்க நல்லா பாத்துக்கோங்கடி ஓ அப்ப நம்ம சுட்டதுக்கு பேரு பேப்பர் தோசை கிடையாதோ கடைசி வரைக்கும் இந்த அத்தை கிட்ட நல்ல பெரிய வாங்க முடியாது போலது என்னால இங்க பாருடி ஒண்ணும் தெரியாத மாதிரி வாய்க்கல கையை வச்சிட்டு நிக்காத ஆமா ஒரு ரெண்டு வடைய குடுத்து காதா கொய்யினனே அந்த வடையாவது குடிடி குடுடி முடியலனால படைய காக்காக்கு வைக்கலாம் அத்தை எடுத்துக்கிட்டு வந்தேன் ஆனா காக்காக்கு பதிலா ஓ எதுல நிக்கிறாலே ஒரு பீப்பா அவ அந்த வடைய தின்னுட்டு அத்தை போச்சா இவ ஒரு பீ என்னவோ பக்கத்துல வந்து நின்னுட்டு பல்ல காட்டி பயமுட்டிட்டு இருக்கா அப்போ ஒரு வழியே என்ன பட்டி நீ போட்டுட்ட இல்ல சரி விடுக்கா சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம பண்ணிட்டு இருப்பா என் வீட்டுல சாப்பாடு நான் ஒரு எட்டை ஓடி எடுத்துட்டு ஓடி வந்துறேன் ஆசைப்பட்டு ஒரு தோசை